ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு ஐகானிக் சமையல். இன்றைக்கி நம்ம வேர்க்கடலை பீச் சைடில் கிடைக்கும் இல்லையா, அந்த மாதிரி செய்ய போகிறோம். அதுக்கு நான் கொஞ்சம் வேர்க்கடலையை குக்கரில் அவிய போகிறேன். இது பச்சை வேர்க்கடலை. இதில் கொஞ்சம் உப்பு போட்டு வச்சுக்கலாம். முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிடுங்க. சட்டியிலே கூட வேக வைக்கலாம், கொஞ்சம் டைம் எடுக்கும். நல்லா கிளைமேட் நல்லா இருக்குது இப்போ ஈவினிங்கு இருட்டிக்கிட்டு. ஸோ கொஞ்சம் நல்லா சூடாக ஏதாவது நல்லா சாப்பிட்ணுமான்னு பசங்க கேட்டாங்க. ஸோ வேர்க்கடலை இருந்துச்சு, செஞ்சிடலான்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 2 விசில் வச்சு எடுத்துட்டேன். கடலை நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இதை எடுத்துடலாம். கடலை வேகிறதுக்கு மட்டும்தாங்க டைமு. கடலை வெந்துருச்சுன்னா அதுக்குள்ளே அது வேகிறதுக்குள்ளே நம்ம மற்ற இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாம். பண்ணிட்டா எல்லாத்தையும் சேர்க்கறது தான் வேலை, வேறு ஒன்றும் இல்லை. டீயும் ஒரு சைடு பை சைடு ஏலக்காய் டீ ரெடி ஆகிட்டே இருக்குது. டீயும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் சேர்த்துடலாம். கடலை போட்டிருக்கேன். ஸோ கடலை எடுத்து வச்சுருக்கேன். நல்ல வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை கலந்துக்கலாம். மேலே கார்னிஷ் கொஞ்சம் வச்சுக்கலாம். பச்சை மிளகா வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. கேரட்டும் மாங்காயும் திருவி வச்சுருக்கேன், ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் மேலே கார்னிஷ் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த மழை சீசனுக்கு கண்டிப்பாக நமக்கு காரமாக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். கொஞ்சம் மிளகாத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் சாட் மசாலா, ஆம்ச்சூர் பொடிலாம் ஆட் பண்ணுவாங்க. பட் நம்ம ஃப்ரெஷ்ஷாகவே மாங்காய் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதெல்லாம் தேவையில்லை. நான் கடலை வேக வைக்கும்போது உப்பு போட்டிருக்கேன். இது இந்த இதுக்காக மிக்சிங்காக. லெமன் புழிஞ்சிக்கோங்க. ஜஸ்ட் எல்லாத்தையும் ஆட் பண்ணுறது தான். கடலை மட்டும்தான் வேக வைக்கணும், அது ஒன்று தான் வேலை. இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சரி, இவ்வளோ செஞ்சுட்டு பீச் ஸ்டைல் சுண்டல்னு சொல்லிட்டு அது பவுலில் போட்டு ஸ்பூன் போட்டு சாப்பிடக்கூடாதுங்க. அது கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி ஒரு எஃபெக்ட் வரணும்னா ஒரு பொட்டலம் பண்ணிவிடுங்க. அதில் போட்டு சாப்பிட்டா தான் அந்த எஃபெக்ட் கிடைக்கும். ஸோ ஒரு பொட்டலம் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் எடுங்க. இதே எஃபெக்ட்லேயே இருக்கும். நீங்கள் அதனால் இந்த மாதிரி ஒரு பொட்டலம் பண்ணி பசங்களுக்கு போட்டு கொடுங்க. சான்ஸே இல்லை. எங்கம்மா இங்கே சுண்டல் வந்ததா, வாங்கினீங்களா வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. பாருங்க, ஓகேவா? போட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சமாக கொத்தமல்லி இல்லை, கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் கேரட், அப்புறம் கொஞ்சம் மாங்காய் திருவுனது, இதெல்லாம் மேலே போட்டு கொடுங்களேன். கண்டிப்பாக வீட்டில் செஞ்சதுன்னு நினைக்கவே மாட்டாங்க. ஆனால் இது ஒரு வேலையே இல்லை, ரொம்ப ஈஸியான ஒரு வேலை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வேர்க்கடலை, அவிச்ச வேர்க்கடலை, பீச் ஸ்டைல் வேர்க்கடலையும் நம்மளோட ஏலக்காய் டீயும் ரெடியாக இருக்குது. வெளியே கிளைமேட் செம்ம சில்லுன்னு இருக்குது. நம்ம இன்றைக்கி ஈவினிங்கை இந்த சுட சுட ஏலக்காய் டீயோடையும் பீச் ஸ்டைல் வேர்க்கடலையோடையும் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஓகே, தேங்க்யூ.